guys, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ண போறோம். என்ன ப்ராடக்ட்னா டெல்லோட ஒரு கீபோர்ட், டெல் மல்டிமீடியா கீபோர்ட். அத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல அன்பாக்சிங் பண்ண போறோம். அண்ட் அன்பாக்சிங் மட்டும் இல்லாம அதோட ரிவ்யூ அப்புறம் அதோட சிஸ்டம் செட்டிங்ஸ் அதெல்லாம் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு தம்ஸ் அப்பே ப்ரெஸ் பண்ணிட்டு அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் அந்த ப்ராடக்ட், டெல்லோட மல்டிமீடியா கீபோர்ட். இங்கே அதோட ப்ரொஃபைல் கொடுத்துருக்கு. இதோட ப்ரொஃபைல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் கீபோர்ட் நல்லா இருக்குமா தெரியல, நல்லா இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு 3 years வாரண்டி கார்டு. அப்படியே பேக் சைடு வந்தோம்னா அதோட ஃபோட்டோ இங்கே கொடுத்துருக்கு. அந்த கீபோர்டில் என்னென்னலாம் இருக்குமோ அதை இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 999 இருக்குது. அண்ட் இதோட மேட் ஆஃப் பார்த்தீங்கன்னா சைனாவில் இது மேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த இதில் தான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த 2 சைடு இங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்குது. நான் சைடு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. எங்கேயும் டெல்லு கொடுத்துருக்கு, ஏதோ ஸ்டிக்கர் கொடுத்துருக்கீங்க. அண்ட் இது வந்து கலர் பிளாக்காக இங்கே போட்டிருக்கு. ஒயிட்டில் கூட இப்போ இருக்குது போல் இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கு. இதெல்லாம் எனக்கு என்னென்னே புரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஒன்றுமே எல்லாம் தெரியாது, நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரி, இங்கே தான் அது ஓப்பனாக இருக்குது. அப்புறமெல்லாம் ஒயர் இங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒயர் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. ஏ, நம்மளோட கீபோர்டு இதுதான். நம்மளோட கீபோர்டு என்னடா இல்லை கவர் எதுவுமே இல்லைன்னு பார்க்குறீங்களா? ஆல்ரெடி கவர் பிரிச்சுட்டோம். நான் இந்த வீடியோக்காகவே உங்களுக்காக நான் இதை அன்பாக்சிங் பண்ணுறேன். சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த பாக்ஸ் எடுத்து ஓர வச்சிடுறேன். வாங்க, இதுதான் கீபோர்ட். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு நல்ல பிளாஸ்டிக்கில் இருக்குங்க. சூப்பர் பிளாஸ்டிக் இது. நீங்கள் நிச்சயமாக செம்ம பிளாஸ்டிக் இது. அண்ட் இது எல்லாமே ஒரு ஸ்டிக்கர் தான், ஒரு டைப் ஆஃப் ஸ்டிக்கரு. ஆனால் இதெல்லாம் நம்மளால் பிக்க முடியாது, பிச்சை ஸ்க்ராட்ச் விழும் இல்லை. இது வந்து ஒரு ஸ்டிக்கரால் கொடுத்துருக்காங்க இந்த நேமிங்ஸ் எல்லாம். அப்படியே பேக் சைடு வந்தோன்னா அவ்வளோவா எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த 2 ஸ்டாண்டு கொடுத்துருக்கு, இந்த சைடு இந்த சைடு. இது வந்து இந்த ஸ்டாண்ட் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம இப்படி வச்சாலும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், இப்படி வச்சாலும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அப்போ எதுக்கு இந்த ஸ்டாண்ட் என்ன தெரிஞ்சா உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். சரி, அண்ட் இங்கே ஒரு யூஎஸ்பி கொடுத்துருக்கு. யூஎஸ்பி நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து ஒரு யூஎஸ்பி. அண்ட் இது வந்து ஒரு ஒயர் 1 மீட்டர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 1 மீட்டர் இல்லைனாலும் ஒரு 1.5 மீட்டர் ஆச்சு இருக்கும். சரி, இப்போது இதை நம்மளோட பிசியில் போட்டு வேலை செய்யுதா இல்லையான்னு செக் பண்ணி ஒரு குட்டி ரிவ்யூவை பார்ப்போம். பிசி ஆன் ஆகிடுச்சு. இப்போது நம்மளோட கீபோர்டு எடுத்து நம்மளோட சிபியூவில் பின் பண்ணிடலாம். வாங்க. ஓகே, பின் பண்ணியாச்சு. நம்மளோட பிசியும் அதை ஃபவுண்ட் பண்ணியாச்சு. இப்போது இங்கே ஒரு மெசேஜ் வரும், நோட்டிஃபிகேஷன். setting up a new device, setting up a device. இது நம்மளோட டெல் கீபோர்டு தான். ஓகே, இப்போது கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். அவ்வளோதான், இப்போ செட்டப் ஆகி முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கீபோர்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கீபோர்டில் நான் நம்பர்லாம் காமிக்கணும். லைட் எதுதான் இங்கே லைட் எரியுதுன்னு நான் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி, இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நான் கேப்ஸ் லாக் ஆன் பண்ணுறேன். அப்போது இது இப்போ 100% வேலை செய்யுது, கரெக்டாக பக்காவாக வேலை செய்யுது. அண்ட் இதில் சில சிஸ்டம் செட்டிங்ஸ்லாம் பார்ப்போன்னு சொன்னல, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வேலை பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே, நம்ம சொன்ன சின்ன வேலை முடிஞ்சிச்சு. அது சின்ன வேலை தான். அது என்னென்னா பெட்டு க்ளீன் பண்ணுறது தான். ஏன்னா பெட்டில் நான் அதில் அந்த பாக்ஸில் போட்டுட்டேன். அதனால தான் கம்ப்யூட்டரில் நான் ஒன்றும் பண்ணல. இப்போ தான் ஸ்டார்டிங் பண்ண போகிறோம். என்னென்னா
ஒரு பேசிக்கான ஒரு திங் மட்டும் கம்ப்யூட்டரில் சொல்லணும்னு நினச்சேன். சாரி, கம்ப்யூட்டரில் கீபோர்டில் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு நிமிஷம். உங்களுக்கு கீபோர்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, தெரியுது. ஓகே, உங்களோட கீபோர்டில் நீங்கள் என்னைக்காச்சும் இந்த விண்டோஸ் பட்டன், ஷிஃப்ட் பட்டன், அப்புறம் இந்த எஸ் பட்டன் அமுக்கியிருக்கீங்களா? அமுக்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு அமுக்கி காமிக்கிறேன், என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நான் விண்டோஸ் பட்டன், ஷிஃப்ட் பட்டன், எஸ் அமுக்கிறேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம இந்த மாதிரி இழுத்துட்டு எங்கே வேணுமோ நம்மளுக்கு வச்சோன்னா நம்மளுக்கு கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி இது வரும். இது வந்து எதுக்குன்னா, இப்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, இங்கே ஒன்று. அது வந்து என்ன இருக்குன்னா, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இதுதான் நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன்னா, நிறையா ஆன்லைன் கிளாஸ் பார்க்குறவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது சொன்னேன். ஏன்னா இது எனக்கு நிறையாவே யூஸ் இருக்குது. இது உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இது யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோ, யார் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களாம் லைக் பட்டன் தட்டிட்டு, இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போது நம்மளோட விஷயத்துக்கு வருவோம் வாங்க. அவ்வளோதான், நம்மளோட கீபோர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கீபோர்ட்லாம் கிடையாது, சாதாரண கீபோர்டு தான். வெறும் வால்யூம் இன்க்ரீஸ் பட்டன், டிக்ரீஸ் பட்டன், லோவர் பட்டன், அப்புறம் வால்யூமே எல்லாம் பண்ணுறது, அதெல்லாம் மட்டும்தான் ஒரு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்கு. இதெல்லாம் அதே தான். ஆனால் இது வந்து நீங்கள் விண்டோஸ் 10ல் விண்டோஸில் யூஸ் பண்ணுறதுனால இது உங்களுக்கு அந்த ப்ளக்கு போட்டாலே உங்களுக்கு இது வேலை செய்யுது. இதுவே நீங்கள் ஒரு மேக் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அதில் சில செட்டப் பண்ண வேண்டியது இருக்கும். இது ஒன்றும் கூகுளில் போயெல்லாம் பண்ண வேண்டியது மாதிரி இருக்காது. ஒரு நார்மலாக போட்டு சில அது சொல்கிற மாதிரி செஞ்சால் அது நம்மளுக்கு வந்துடும். அந்த மாதிரி குட்டி வேலை தான் அது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஹேவ் ஃபன் கைஸ்.